இஸ்லாத்துல பெண்கள் வேலைக்கு போகலாமா? அனுமதி இருக்கா? இஸ்லாமிய மார்க்கத்துல பெண்கள் வேலைக்கு போகவோ இல்ல சுயமா தொழில் செய்யவோ எந்த ஒரு தடையுமே இல்ல. ஆனால் 8 நிபந்தனைகள் இருக்கு. இந்த 8 கண்டிஷன்ஸ்க்கு உட்பட்டு தான் உங்களுடைய வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் நீங்க செய்யணும். ஃபர்ஸ்ட், திருமணமான பெண்களாக இருக்காங்க அப்படின்னா கணவனுடைய அனுமதி அவசியம். இதே திருமணமாகாத பெண்களாக இருக்காங்க அப்படின்னா தங்களுடைய பெற்றோருடைய அனுமதி அவசியம். இரண்டாவது, ஆடை ஒழுக்க முறையை பேணணும். ப்ராப்பரான அபாயா அண்ட் ஹிஜாப் வேர் பண்ணி இருக்கணும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஹிஜாப் அணி அனுமதி இல்ல அப்படின்னா அப்படிப்பட்ட இடத்துல நீங்க வேலையே பார்க்க கூடாது. மூன்றாவது, நீங்க அபாயா போட்டுட்டு தான் போறீங்க அப்படின்னா அந்த அபாயா ரொம்பவும் இறுக்கமானதாகவோ உங்க ஷேப்பை ரிவீல் பண்ற விதமாகவும் இருக்கக்கூடாது. நான்காவது, அந்நிய ஆண்கள் இடத்துல பேசும்போது வரம்பு மீறி பேசாம வேலை சம்பந்தப்பட்ட தேவையான பேச்சுக்களை மட்டுமே பேசணும். அஞ்சாவது, நீங்க செய்யற வேலையோ இல்ல தொழிலோ ஹலாலான வருமானமா இல்ல ஹராமான வருமானமான்னு தெரிஞ்சுதான் செய்யணும். ஆறாவது, பெர்ஃபியூம்ஸ் யூஸ் பண்ணிட்டு வேலைக்கு போக கூடாது. ஏழாவது, பெண்கள் நைட் ஷிஃப்ட் செய்ய அனுமதி இல்ல. எட்டாவது, கணவன் மற்றும் குழந்தைகளுடைய கடமைகளை செய்யாம இருக்கக்கூடாது.